நாளைக்கு எழுதியை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே சோளம் இருக்கு ஒன்று, ஆனால் இது இப்போ தான் பாதி வந்துருக்கு. நாளைக்கு படிக்கட்டா? எப்படி படிக்க? பிடிச்சி இழுக்கட்டா? சாச்சி இழுக்கணுமா? அம்மா பயம், மரம் உடஞ்சிருமா. அப்பாட அம்மா கிழிஞ்சிட்டு. டேய் பார்த்து வைடி. நானே இருக்கிறேன். இது எறும்புலாம் நிறைய இருக்கு. அடுத்தது இங்கே இருக்கா? அது அப்பா அப்பா இந்தா தும்ப பிடிச்சிக்கலாம். போட்டு அடுத்தது இங்க அப்பா அப்பா ஒய்யா ஒய்யா ஏண்டா நீ சோதனை பண்ற? அப்பா வந்துட்டோம். எங்க போற? இங்க உட்காந்துக்கோ நீ. அடுத்தது இங்கே கரெக்டா? ஓகே. கோய் எங்க இருந்து தான் எறும்பு வரதா? பிடிக்க வர இருங்க, நல்ல உதவியில பார்த்து சரியா? ஓகே. அப்பா அப்போ அப்பா அப்பா சோளம் பறிச்சு இதுக்குள்ள போடு. இங்கே வேறு தூக்க முடியா? தூக்க முடியுது. உதவியில உதறி விட்டுறல. ஹேய், இது எனக்கு மழை பெஞ்சதுனால சாஞ்சிடுச்சா? எடுக்க முடியல. சிசோடு எடுத்து வரனால ஈஸியாக இருக்கும். சுத்தலாம். ஓகே, வேற போகுது. ஓகே வந்துடுச்சு. இந்தாங்க டாக்ஸி குடையில் போட்டுக்கலாமா? வெயிட்டாக இருக்கா? ஐயோ ஹேய் பார்த்து போ. படிக்க முடியும் முடியும். அப்பா இங்கேருந்து நிற்கிறது இப்படி எடுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கு. ஓகே. ஹேய் இது என்னது? டோட் இது அப்படியே ஐயா கீழே விழுந்துட்டா. இந்தாங்க கூட கூட என்கிட்ட கூட தூக்க முடியலையா? அப்பா செஞ்சிடாத. இது எல்லாம் காய்ச்சி முடிச்சிடுச்சு. இப்போ எல்லாம் எல்லாத்தையும் பிடுங்கி ஆட்டுக்கு போட்டுற வேண்டியதான். ஆனால் இது மட்டும்தான் எறும்புலாம் நிறைய இருக்கு. பாருங்க இங்கெல்லாம் இருக்கு. தக்ஷி உள்ளே போயிட்டா. ஆமாம் இதோ இங்கே கம்பு இதோ. இதுங்களாம் வச்சு போகலாம் போகலாம். இதெல்லாம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி இதை நானும் தச்சியும் வந்து மாடிக்கு போயிட்டான். நான் வந்து அந்த மரத்தை சாய்ச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நெல்லெல்லாம் இருக்கும்ல அதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் அதை எல்லாத்தையும் இதோ இந்த குட்டி பிளேட்டில் போட்டு வச்சிடுவேன். அங்கே வெளியே இது வந்து மக்காச்சோளம் சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே. அந்த இது நாங்கள் வாங்கணும். அதுக்கப்புறம் அது நாங்கள் அது கடிக்க முடியல. அதனால நாங்கள் அப்படியே வச்சுட்டோம். அதனால திருப்பியும் நாங்கள் இதில் போட்டோம்.
ஒரு நாள் நான் போட்டேன், அதுக்கப்புறம் இது விழுந்துருச்சு. அங்கே ஒன்று இருக்கு, இங்கே இது கூட இங்கே ஒன்று இருக்கு. ஆமாம், இன்னும் 4 இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு போய் ஆட்டை போட்டேன். சோளத்துக்கு முடி இருக்கு. ஒரு சிலது க்ரீன் கலரில் இருக்கும். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் க்ரீன் கலரில் இருக்கா, இங்கெல்லாம் எல்லோ கலரில் இருக்கா, இங்கெல்லாம் ஒயிட் கலரில் இருக்கா. இது அமுக்கியாச்சு, தக்ஷி அமுக்கிட்டான். இல்லை, நான் தான் அமுக்கிப்பேன்னு நினைக்கிறேன். இதோ மீதி ஃபுல்லாக போயிட்டு அதான் கீழே ஒன்று. இது மொத்தமே பாதி தான், இவ்வளோ பெருசாக இருந்தது. ஆனால் கார்ன் இவ்வளோ தான் இருக்குது, ரொம்ப கம்மி. இதுதான் குட்டியாக தான் இருக்குது. அதனால ஒயிட்டாக இருந்ததுலாம் அம்மா பிச்சு போட்டாங்க. இல்லை, எப்படி இருக்குன்னு நாங்கள் ட்ராப் வச்சு வந்துடுறோம். அது வரைக்கும் நாங்கள் விளையாட போகிறோம். எங்கள் அம்மா வைக்கிறோம், பசில் வச்சு விளையாட போகிறோம். சோளை அவிச்சாச்சு, பாங்க சோளை நல்லா இருக்கு. அம்மையாவும் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.